ஒரு பச்சைக்கிளி ரொம்ப கோபமா தன்னுடைய காதலி பச்சைக்கிளிக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அப்ப அந்த காதலி பச்சைக்கிளி அங்க வந்ததும், நான் இங்க உனக்கு எவ்வளவு நேரமா காத்துட்டு இருக்கேன், வர வர நீ பண்றது எதுவுமே எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு கோபமா சொல்லுது. அதுக்கு அந்த காதலி பச்சைக்கிளியும், நீ எதுக்காக இப்ப இவ்வளவு கோபமா பேசுற அப்படின்னு கேக்குது. அதுக்கு அந்த காதலன் பச்சைக்கிளியும், நேத்து உன்னுடைய நண்பர்களோட நீ வெளியே போறன்ற விஷயத்த நீ ஏன் என்கிட்ட சொல்லாம போன? நான் எத்தனையோ தடவை சொல்லிருக்கேன், அது உன்னுடைய நண்பனா இருந்தாலும் சரி, நீ என்ன தவிர வேற எந்த ஆண் கிளிக்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு. மீறி நீ எதுக்காக பேசுற? உன்னை அதிகமா யார்கிட்டயும் சிரிச்சு பழகாதுன்னு சொல்லிருக்கேன். ஆனா நீ அதை மீறி எல்லார்கிட்டையும் அப்படிதான் சிரிச்சு பழகிட்டு இருக்க. உன்னுடைய மரமண்டிக்கு இதெல்லாம் ஏறவே ஏறாதா? ஏன் தான் இப்படி இருக்கியோ அப்படின்னு ரொம்ப கோபமா கேக்குறப்ப, அதுக்கு அந்த காதலி கிளியும் கண் கலங்கி அழுதுகிட்டே, நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்கவா? உன்கிட்டயும் எனக்கு பிடிக்காத விஷயங்கள் நிறையவே இருக்குதான். ஆனா இது வரைக்கும் நான் அதை நீ மாத்திக்கணும்னு நான் உன்கிட்ட சொன்னதே இல்ல. ஏன்னா நீ சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறது தான் என்னுடைய சந்தோஷமே. ஆனா எனக்கு எல்லார்கிட்டையும் சிரிச்சு பேசுறது எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? ஆனா உனக்கு பிடிக்காதுன்னு சொல்ற. நீ என்ன எப்ப பார்த்தாலும் இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது ஏதாவது சொல்லி என்ன திட்டிக்கிட்டே இருக்கிறியே தவிர அன்பு காட்டுறதையே இப்பெல்லாம் நீ மறந்துட்ட. நீ என்கிட்ட காதல சொல்லும் பொழுது நான் உன்னை சந்தோஷமா வச்சு கடைசி வரைக்கும் பாப்பேன் அப்படின்னு சொன்னேன். ஆனா இப்ப நீ பண்றதெல்லாம் பார்த்தா என்னுடைய 2 ரெக்கையும் உடைச்சிட்டு இப்ப நீ எங்க வேணா சந்தோஷமா போ அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு கண் கலங்கி அழுதுகிட்டே சொல்லுது. இத பார்த்த அந்த காதலன் கிளியும், செக் நான் இவ்வளவு நாளா இவ்வளவு கேவலமாவா நடந்துகிட்டேன் அப்படின்னு தலை குனிஞ்சு போய் நிக்குது. நண்பா, நீங்க ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, காதல்னா அன்பை கொடுக்கறது தானே தவிர நம்ம அன்பு வைக்கிறவங்களுடைய சந்தோஷத்தை அழிக்கிறது இல்லன்னு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த குட்டி ஸ்டோரி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.